Hi viewers, இது நம்ம Tech7 சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ செமி ஆட்டோ வாஷிங் மிஷின் பத்தி தான் பார்க்க போறோம். கஸ்டமருடைய கம்ப்ளைன்ட் என்னன்னு கேட்டிங்கனா வாட்டர் இன்லைட்ல வாட்டர் வந்துகிட்டு இருக்கும்போது அவுட்லைட்ல வாட்டர் சப்ளை ஆகிட்டே இருக்கு அப்படினு சொல்லி கஸ்டமர் கம்ப்ளைன்ட் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கனாலே தெரியும். இந்த கம்ப்ளைன்ட் எப்படி சால்வ் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம பேக் டோர் ஓபன் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம பேக் டோர் ஓபன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ண போறது ஃபர்ஸ்ட் பெல்லோவை தான் செக் பண்ண போறோம். இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இது அப் அண்ட் டவுன் ஆகிற இடம் தான். உங்களுக்கு உள்ள ரப்பர் வரும். அந்த ரப்பர் பேர் தான் உங்களுக்கு பெல்லுன்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கனாலே தெரியும், உள்ள ஹெவி டஸ்ட் இருக்குது. வெளிய இருந்து பார்த்தாலே அந்த அளவுக்கு தெரியுது. இப்போ வந்து மேலே இருக்க கேபிளை ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே கேபிள் ரிமூவ் பண்ண உடனே இந்த இடத்துல உங்களுக்கு த்ரெட்டிங் சிஸ்டம் தான் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் திருக்குனிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகி எடுத்திங்கனாலே பார்க்கலாம் தெரியும் எந்த அளவுக்கு ஃபுல்லு டஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பெல்லை வந்து கரெக்டாக அங்கே லாக் ஆகாது. அதனால வாட்டர் லீக்கேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்ப்ரிங் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெல்லை நல்லா தரவாக செக் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஃபுல் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம பெல்லோவை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட ஆசிட் இருந்துச்சுன்னா இல்லை ஆர்பிட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பெல்லோவை நல்லா ஃபுல் இந்த ரெஸ்ட்டெல்லாம் போகிற அளவுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெல்லோவை மேலே இருக்க கேப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு உள்ள ஸ்ப்ரிங்கு ஃபுல்லு ரெஸ்ட் அடித்து ஃபுல்லாக கட்டாக இருக்குது, துருப்பிடிச்சு. அந்த ஸ்ப்ரிங்கு நீங்கள் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஏன்னா ஸ்ப்ரிங்கு தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி அந்த பெல்லோவை நல்லா அங்கே லாக் பண்ண வைக்கும். ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாம் பீஸ் பீஸாக வர்றது. அதனால் ஸ்ப்ரிங் நீங்கள் கரெக்டாக அந்த சைஸு சாம்பிள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். நீங்கள் பெல்லோ மாற்றணும் சொல்லி ஒன்று அவசியம் இல்லை. ஏன்னா க்ளீன் பண்ணிவிட்டு பெல்லோ போட்டு வாட்டர் லீக்கேஜ் வந்துச்சுன்னா பெல்லோ மாற்றிக்கிங்க. சப்போஸ் அப்படி வாட்டர் லீக்கேஜ் வராத பட்சத்துக்கு நீங்கள் பழைய பெல்லோவே போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம வாஷிங் மிஷினுக்குள்ளே தண்ணி விட்டு அவுட்லைட்டை வந்து நல்லா தரவாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். உள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் வெளியே எடுத்துடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்தளவுக்கு டஸ்ட் இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம இன்லைட் ஓப்பன் பண்ணியாச்சு. அவுட்லைட்டில் இங்கே தண்ணி வருது பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃபோர்ஸிங்காக வருதுன்ட்டு. இப்போ நம்ம அடுத்து பெல்லோவை நம்ம ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஆசிட் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஆசிட் கொஞ்சம் பவராக இருக்கிறதுனால வந்து நான் ஆசிட் தான் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குன்னு இந்த ஆசிடில். நல்லா அழுக்க போகுது. பார்த்திங்கன்னா எல்லாம் தெரியும் நிறைய வர்றது. ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல்லோ ஹார்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது இந்த கம்ப்ளைண்ட். பெல்லோ நீங்கள் பாட்டமில் வந்து ஸ்மூத்தாக இருந்தால் மட்டும் க்ளீன் பண்ணிக்கிங்க, இல்லாட்டி பெல்லோ ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா பெல்லோ ஸ்மூத்தாக இருந்தால் மட்டும் தான் அந்த இடத்துல கரெக்டாக லாக் ஆகும். ஹார்டாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல லாக் ஆகாது. வாட்டர் லீக்கேஜ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெல்லோவை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பெல்லோவையும் கேப்பையும் ரெண்டையுமே க்ளீன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோன்ட்டு. இப்போ வந்து இந்த இடத்துலையும் ஆசிட் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா உள்ள டஸ்ட்டு அந்த மாதிரி கரை இருந்துச்சுனாலும் கூட அது நல்லா வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஆசிட் ஊற்றின உடனே அந்த இடத்துல அந்த சால்ட் கரை எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. ஃபுல் சால்ட்டு தான் உங்களுக்கு இருக்கும். போர் வாட்டர் யூஸ் பண்ணுறதுனால வந்து ஹெவி சால்ட் இருக்கும். போர் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா, நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக தான் இருக்கும். போர் வாட்டர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட ப்ரெஷர் இருந்துச்சுன்னா நல்லா வச்சு ஃபுல் க்ளீன் பண்ணிடுங்க உள்ளே வச்சு.
இப்போ நம்ம இங்கே ஆசிட் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. முன்னாடி பல்சேட்டரை ஓப்பன் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா பல்சேட்டர் பாட்டமில் இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இங்கேயும் ஓப்பன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இங்கேயும் சேம் தான், பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு அந்த சால்ட்டுடைய கரை. இந்த கரையும் நம்ம ஆசிட் போட்டு தான் க்ளீன் பண்ண போகிறோம். அதே போல் நீங்கள் ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணுறப்ப கம்பல்சரி வந்து மாஸ்க் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பெஸ்ட்டு இருக்குதுல, ஏன்னா ஆசிடோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஆவியாக வருதுன்ட்டு. அந்த ஸ்மோக் வர்றதை பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஃபுல் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட்ற ப்ராப்ளம் வராது. இப்போ நம்ம நல்லா ஃபுல் க்ளீன் பண்ணியாச்சு வாட்டர்லாம் விட்டு. அதே மாதிரி அவுட்லைட்லேயும் பார்த்துக்கணும், நல்லா வாட்டர் ஃப்ரீயாக தான் வருது, எந்த ஒரு டஸ்ட்டுமே இல்லை, ஃபுல் க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பல்சேட்டரை மாற்றி நட்டை நல்லா டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பெல்லோவை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பெல்லோ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்ட்டு. பழசு தான், பட் நல்லா புதுசாக தெரியுது. நல்லா அந்தளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பெல்லோ போட்ட உடனே உங்களுக்கு அடுத்து ஸ்ப்ரிங்கு போடணும். ஏன்னா ஸ்ப்ரிங்கு கொஞ்சம் லூஸ் இருந்துச்சுன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிங்க நல்லா இழுத்து விட்டு, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி அடுத்து இப்போ கேப் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கேப்பு நீங்கள் மாட்டுறப்போ வந்து கிளாக் வைஸில் இருக்கும், கழுறப்போ ஆன்டி கிளாக் வைஸ், மாட்டுறப்போ வந்து கிளாக் வைஸ் தான் மாட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பெல்லோவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாட்டமில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்தளவுக்கு க்ளீன் இருக்குன்னு. முன்னே வந்து ஃபுல் டஸ்ட் இருந்தப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ ஃபுல் க்ளீனாக இருக்கிறதுனால டஸ்ட் அந்தளவுக்கு தெரியலை, ஏன்னா ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ மேலே இருக்க கேபிளை வந்து இப்படி கனெக்ஷன் பண்ணிட்டா முடிஞ்சு. இந்த மாதிரி ஆக்ஷன் ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கங்க ஒரு தடவை. பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா ஆக்ஷன் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து அவுட்லைட்லேருந்து தண்ணி வாட்டர் சப்ளை விட்டு பார்த்துக்கலாம் ஒரு தடவை லீக்கேஜ் இருக்கா இல்லையான்ட்டு. வாட்டர் சப்ளை கொடுக்குறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் கால் ட்ரம்மு வந்து வாட்டர் நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஒரு சொட்டு கூட வாட்டர் லீக்கேஜ் இல்லை. பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி சுத்தமாக சப்ளைவே இல்லை, ஒரு சொட்டு கூட இல்லை, சுத்தமாக ஸ்டாப் ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.